இன்னைக்கான எபிசோடில் முத்து பரசுராம் அங்கிள் வீட்டுக்கு போயிட்டு வந்து அவர் என்ன சொன்னார்ன்றதை வீட்டில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. கடைசி என்ன தாண்டா சொன்னார், பொண்ணு வேணும்னு சொன்னாரா இல்லை வேணாம்னு சொல்லி சொன்னாரான்னு சொல்லி இருப்பா முழுசாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீனாவை பற்றி ரொம்ப நல்லதாக வேறு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு இது நீ ஏன் சொல்கிறியா இல்லை அவர் சொன்னாரான்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. நீங்கள் வேணால் ரெக்கார்டை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து அந்த ரெக்கார்டையும் போட்டு காட்டுறாரு. ஆனால் அவங்க அம்மா நினச்சது எனக்கு பயமாக இருக்குது, அதனால தர முடியாதுன்னு சொல்லிட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி விடுங்க, வேறு இடத்துல பொண்ணு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மீனா வந்து முத்துக்கிட்ட நீங்கள் எல்லாத்துக்கு முன்னாடி மீனா சமையலுக்கு மட்டும் தான் லாய்க்குன்ற மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க, சமையல்ன்றது ஒரு கலை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. முத்து நான் மட்டும் மீனாவை கல்யாணம் பண்ணலன்னா அந்த பரசுராம் பொண்ணு எனக்கு தானே அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்படியே நீங்கள் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு மீனா வந்து கிளம்பி பண்ணி பேசிட்டு இருக்காங்க. மீனாவை ஒரு நல்ல குணமான பொண்ணுலாம் நீங்கள் சொல்கிறீங்க, மீன் குழம்பு மடத்தில் ஏதாவது ஆக்கிருந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை வந்து நீங்கள் முதல்ல வெளியே போங்கன்னு சொல்லி மீனா வந்து தள்ளுறாங்க. அந்த தள்ள முடியல நீ தான் தள்ளுறேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் 2 பேரும் கட்டி பிடிச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீனா வந்து முத்து காஃபி வச்சு கொடுக்குறாங்க. நான் ஆறுன காஃபி கொடுக்கல என்னதான் ருசியோ அப்படின்னு விஜயா வந்து கிண்டல் பண்ணுறாங்க. முத்து வந்துட்டு அதெல்லாம் ஒரு தனி ருசி வேணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயா வந்துட்டு நான் ஒரு பொண்ணு பார்க்க போகிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை வந்து கெடுத்து விட வேணாம்னு சொல்லிட்டு இருக்காங்க முத்துவை. மனோஜ் வேலை விட்டு வந்தோன்னே என்னடா வேலைக்கு போகிற மாதிரி தெரியல, போய் படுத்துற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணி வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரிலாம் கிண்டல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் மூஞ்சி பார்த்து அப்படி தானே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சார் அதெல்லாம் விடுங்க. விஜயா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நாளைக்கு நம்ம அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களை வர சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த வர எபிசோடில் மீனாட்ட போய் விஜயா வந்து இந்த மாதிரி இல்லாமல் செஞ்சு வைக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் முத்துவை மட்டும் இங்கே இருக்க வேணாம்னு சொல்கிறாங்க. ஆனால் முத்து கேட்டுறாதவ என்ன ஒரு மாஸ்டர் பிளான், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறார் விஜயா.